ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம அப்நார்மல் லங்ஸ் சவுண்டு அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி சேனல் லைக் பண்ணாதான் லைக் பண்ணிக்கோங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஸோ அப்நார்மல் லங்ஸ் சவுண்டில் நமக்கு மெயினாக வந்து 3 டைப்ஸ் ஆஃப் சவுண்ட் இருக்குது. ஓகேவா? ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸ்ட்ரைடார்னு சொல்லுவாங்க. செகண்ட் வந்து பார்த்தீங்கன்னா வந்து வீசிங்னு சொல்லுவாங்க. அண்ட் தேர்ட் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கிரப்ஸ் ஆர் கிராக்கிள்ஸ் சொல்லுவாங்க. ஓகே. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸ்ட்ரைடார். ஸோ ஸ்ட்ரைடார்னா வந்து கம்ப்ளீட்லி அப்ஸ்ட்ரக்ஷன் ஆஃப் த ஏர்வே. ஓகேவா? ஸோ அப்போ நம்ம ஏர்வே வந்து டோட்டலாக வந்து அப்ஸ்ட்ரக்ஷன் ஆகிடும். அப்ஸ்ட்ரக்ஷன் வந்து ஃபுல்லாக வந்து க்ளோஸ் ஆகிடும். அப்போ க்ளோஸ் ஆகும்போது நம்மளால வந்து பிரெத் பண்ண முடியாது. ஸோ இட்ஸ் அ மெடிக்கல் எமர்ஜென்சி. ஓகே. அப்போ நம்ம வந்து டெஃபினட்டா நம்ம வந்து ஹாஸ்பிட்டல் தான் போகணும். ஓகேவா? தென் செகண்ட் வந்து பாத்தீங்கன்னா வீசிங். ஸோ வீசிங்னா வந்து இட்ஸ் அ பார்ஷியலி அப்ஸ்ட்ரக்ஷன் ஆஃப் த ஏர்வே. ஓகேவா? ஸோ நம்ம ஏர்வே வந்து ஃபுல்லாவே வந்து க்ளோஸ் ஆயிருக்காது. ஜஸ்ட் பார்ஷியலி என்ன பண்ணும் பாத்தீங்கன்னா பாதியாவே வந்து க்ளோஸ் ஆகும். இருந்தாலும் அவங்களுக்கு வந்து பிரீத்திங் டிஃபிகல்ட்டி இருக்கும். ஸோ அப்போ நம்ம என்ன பண்ணுவோம்னு பாத்தீங்கன்னா பிராங்கோ டைலட்டாஸ் ட்ரக்ஸ் ஃபார் எக்ஸாம்பிள் வந்து டெரிஃபின் ட்ரக்ஸ் கொடுப்போம். அப்படின்னா வந்து ஸ்டீராய்ட்ஸ் ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பாத்தீங்கன்னா ஹைட்ரோகார்டிசோல், மீத்தல் பிரெட்னிசோல் ட்ரக்ஸ் நம்ம வந்து அட்மினிஸ்டர் பண்ணுவோம். இல்லைன்னா வந்து நெபுலைசேஷன் அஸ்தலின், பியூடிகார்ட், அட்யோலின் ட்ரக்ஸ் நம்ம வந்து அட்மினிஸ்டர் பண்ணலாம். ஓகே. ஸோ நெக்ஸ்ட் தேர்ட் வந்து பாத்தீங்கன்னாவே வந்து கிராக்கிள்ஸ் ஆர் கிரப்ஸ்னு சொல்லுவாங்க. ஓகேவா? ஸோ ஏன் இது வந்து எப்படி இருக்கும் பாத்தீங்கன்னா இஸ் அக்குமுலேஷன் ஆஃப் ஃப்ளூயிட் இன் த லங்ஸ். ஓகேவா? ஸோ நம்ம லங்ஸ்ல வந்து ஃப்ளூயிட் ஏதாவது வந்து அக்குமுலேஷன் ஆகிருச்சுன்னா வந்து அப்ப நம்ம சவுண்ட் கேட்கறதா வந்து பாத்தீங்கன்னா கிரப்ஸ் ஆர் கிராக்கிள்ஸ் சொல்லுவாங்க. பட் இந்த வீசிங் சவுண்ட் பாத்தீங்கன்னா வந்து இஸ் அப்நார்மல் மியூசிக்கல் சவுண்ட். நம்ம ஸ்டெத்தை வச்சு கேட்கும்போது வந்து அப்நார்மல் மியூசிக்கல் சவுண்டா கேட்கும். ஓகேவா? இதுதான் வந்து அப்நார்மல் லங் சவுண்ட். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தேங்க்யூ.